ओम शांति, ओम शांति। हमारे बीच आदरणीय आतम प्रकाश भाई जी हैं, भाई साहब का हार्टी वेलकम है। आज आपका विषय है संतुष्टता के दाता सर्वसमर्थ परमात्मा शिव। जब संतुष्टता की बात आती है, संतुष्टता के दो रूप हैं, एक है संतुष्ट रहना और दूसरा है संतुष्ट होना। रहने की जब बात करते हैं तो इसमें संतुष्टता गुण रूप में है, गुण रूप में हमें सदा संतुष्ट रहना है। और जब होने की बात आती है तो वो संतुष्टता का शक्ति रूप है। जब तक हम बाप समान नहीं बन जाएं, जब तक अपने मिशन को पूरा नहीं कर लें, तब तक संतुष्ट नहीं होना है। इससे संतुष्टता बढ़ती जाएगी और शक्ति रूप को धारण करेगी, प्रकाश डालेंगे आदरणीय। शांति। संतुष्टता के दाता सर्वसमर्थ शिव परमात्मा, संतुष्टता का गुण श्रेष्ठ गुण है। संतुष्टता के गुण को अपनाने से अन्य गुण जीवन में स्वतः ही आने लगते हैं। संतुष्टता की शक्ति की अनुभूति करते रहने से अन्य शक्तियां हमारे जीवन में आती रहती हैं। संतोष धन सबसे बड़ा धन कहलाता है। भक्ति मार्ग में इसका बहुत गायन है। कहते हैं गोधन गज धन बाज धन और रतन धन खान, जब आवे संतोष धन तब सारे धन धूल समान। तो संतोष धन जब जीवन में आता है तो अन्य प्रकार के धन साधारण अनुभव होते हैं। कहते हैं संतोषम परम सुखम, संतोष में ही परम सुख है, परम आनंद है। दुनिया में लोगों के पास बहुत धन है लेकिन संतोषता नहीं है, क्योंकि उनका मन भटकता रहता है। और बाबा ने हमें शांति की अनुभूति मन को कराई, उसके कारण मन भटकने से बंद हो जाता है। कहते हैं जो इकोनॉमी है उसका सिद्धांत है, जितनी आमदनी बढ़ती है उतना खर्चा भी बढ़ता जाता है। परिणाम स्वरूप असंतुष्टता भी बढ़ती रहती है। लेकिन हम सभी का लक्ष्य होता है जो प्राप्त है वो पर्याप्त है, जो विधाता से मुझे प्राप्त हैं वो पर्याप्त है। लेकिन दुनिया में जो प्राप्त है वो पर्याप्त नहीं है, ऐसा अनुभव करने से लोग असंतुष्ट रहते हैं। और पड़ोसी के पास ज्यादा संपत्ति देख पर भी
वो असंतुष्ट रहते हैं। तो बाबा ने हमें लोभ वृत्ति समाप्त करने की प्रेरणा दी है। संतुष्टता का और लोभ वृत्ति का बहुत गहरा कनेक्शन है। संगम युग में संतुष्टता के दाता ने हमें संतुष्टता का गुण प्रदान किया। वो गुण हमारे साथ सतयुग त्रेता युग में चलता है। कहते हैं देवताओं के खजाने में अप्राप्त तो कोई वस्तु होती नहीं है, जिससे हम सदा संतुष्ट रहते हैं। तो एक महत्वपूर्ण बात समझना बहुत जरूरी है, दिव्य गुण क्या है और विकार क्या है। दिव्य गुण है प्रकाश के समान और विकार है अंधकार के समान। पवित्रता के दिव्य गुण का प्रकाश जब आत्मा में धीरे धीरे कम होने लगता है तो काम विकार का अंधकार आत्मा पर छाने लगता है। शीतलता के दिव्य गुण का प्रकाश जब दल होता है तो क्रोध का अंधकार आत्मा पर छा जाता है और संतुष्टता के दिव्य गुण का प्रकाश जब दल होने लगता है तो लोभ वृत्ति मजाक बंद कर रहा है का विकार आत्मा पर छा जाता है। वीडियो कॉलिंग करो, एक चीज दिखाती हूँ आपको। इसे ही उठाओ, फोन उठाओ। सर्व के साथ समान प्यार होना, ये दिव्य गुण का प्रकाश जब कम होने लगता है ध्यान से देखना तो आत्मा पर मोह का अंधकार छा जाता है। ऐसे ही नम्रता के दिव्य गुण का प्रकाश कम होने लगता है तो अहंकार के विकार का अंधकार आत्मा पर छा जाता है। अभी लोभ वृत्ति को समाप्त करने के लिए हमें संतुष्टता के दिव्य गुण को अपनाना जरूरी है। जैसे जैसे संतुष्टता को अपनाते रहते हैं वैसे वैसे लोभ वृत्ति समाप्त होने लगती है, क्योंकि लोभ वृत्ति वाला व्यक्ति कभी भी संतुष्ट नहीं रह सकता है। एक बार की बात है, एक शहर का बहुत धनवान व्यक्ति जिसके पास बहुत धन संपत्ति थी, उसका मकान भी एक महल की तरह था। एक दिन वो अपने मकान के सामने बैठा था और वहां से एक साधारण गरीब व्यक्ति गुजर रहा था। उसने देखा सेठ जी के चेहरे पर चिंता के भाव, असंतुष्टता के भाव स्पष्ट दिखाई दे रहे हैं। उसने सेठ जी को कहा, सेठ जी आपके पास इतनी धन संपत्ति है जो आप 21 पीढ़ियों को खिला सकते हैं, फिर भी आप असंतुष्ट क्यों हैं? सेठ जी ने जवाब दिया, देखो भाई मुझे हमेशा चिंता रहती है
कि मेरे 22वें पीढ़ी का क्या होगा। तो इससे जो भविष्य की चिंता करते हैं वो वर्तमान का आनंद नहीं ले पाते हैं। इसलिए बाबा ने हमें वर्तमान और भविष्य से निश्चिंत कर दिया है। प्रभु पालना में हम सभी पल रहे हैं, अथाह खजाने प्राप्त कर रहे हैं, बेगमपुर के बादशाह की तरह स्वयं को अनुभव कर रहे हैं। और भविष्य की परमात्मा ने तो गारंटी ली है, 21 जन्म तक आपके पास खजाने अथाह होंगे। कोई भी स्थूल धन का खजाना कम नहीं होगा, ये गारंटी ली है। इससे हम असंतुष्ट नहीं रह सकते हैं। हमने देखा हमारी प्यारी आदरणीय जानकी दादी जी का स्लोगन था, सफेद कपड़ा जेब खाली सारे जगत के हम है वाली। जेब खाली है लेकिन मन बहुत खुश है, नशे में झूम रहा है, जिससे स्वराज अधिकारी स्थिति की अनुभूति हो रही है। जो स्वराज अधिकारी स्थिति की अनुभूति करते हैं उन्हों को वर्तमान समय सूक्ष्म खजाने अलौकिक खजाने भरपूर प्राप्त होते हैं। और जो स्वराज अधिकारी वर्तमान समय बनते हैं वो भविष्य में विश्वराज अधिकारी स्वतः ही बनते हैं। स्थूल खजानों से वो सदा संपन्न रहते हैं। इसलिए वो सदा संतुष्ट रहते हैं। हमने देखा ब्रह्मा बाबा सदा मास्टर संतुष्टता के सागर दिखाई देते थे। मास्टर तृप्ति कड़ला है दरिंद्र भी। बाबा के चेहरे से स्पष्ट अनुभव होती थी। तृप्ति नलिगल बाबाविन मुखत्तिल तेलिवागे तरिंददे। बाबा सुना रहे, जब पैसा है तो ईद मनाओ, पैसा இருந்தா ரம்ஜான் கொண்டாடுங்க, पैसा नहीं तो रोजी रखो, பைசா இருந்தா மற்றவங்களுக்கு கொடுங்க, இல்லன்னா உங்கள்ட்ட இருக்கிறது நீங்களே வச்சுக்கோங்க, எல்லா சூழ்நிலையிலும் திருப்தியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்போது நமது மனம் உறைவாக உயர்வாக இருக்கிறதோ உலகத்தினுடைய எந்த சூழ்நிலையும் நம்மை பிரச்சனைக்கு கொண்டு வர முடியாது. ஏனென்றால் பிரம்மா பாபாவுடைய கனெக்ஷன் திருப்தி கடலான பாபாவோடு இருந்தது. அதன் விளைவாக எப்போதும் பாபா திருப்தியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருந்தார். நாம் பிரம்மா பாபாவிடமிருந்து இதை கற்க வேண்டும். திருப்தியை தனதாக்கி கொண்டு பிராமண வாழ்வை என்ஜாய் பண்ண வேண்டும். திருப்திக்கு ஆதாரம் பரமாத்மாவோடு பெற்றிருக்கும் பொக்கிஷங்களை நினைவில் வைக்க வேண்டும். பெற்றிருக்கும் விஷயங்களின் போதையில் இருக்க வேண்டும். உலகத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. முதலாவது சம்பந்தம், இரண்டாவது செல்வம். வாழ்க்கையில் ஏதாவது சம்பந்தம் குறைவாக இருந்தால், உறவு குறைவாக இருந்தால்,
தானாகவே உணர்கிறார்கள். ஆனால் பாபாவுடைய குழந்தைகள் நமக்கு அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை சர்வ சம்பந்தங்களின் அனுபவம் பரமாத்மாவை கூட செய்வதற்கு தங்கமான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தன்னை நாம் பரமாத்மாவுடைய அன்பால் நிறைத்திருக்கிறோம், எனவே எப்போதும் திருப்தியாக இருக்கிறோம். மேலும் செல்வம், பாபா நமக்கு எல்லா பொக்கிஷங்களையும் கொடுத்திருக்கிறார், சக்திகள் குணங்கள் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். கூடவே துவாபரயுகத்திலிருந்து இப்போது வரை பெயர் புகழ் மற்றும் இதய சிம்மாசனத்தையும் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த செல்வமும் நம்மிடம் இருக்கிறது. இப்போ நாம் யோசிக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் திருப்தியாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் திருப்தியாக இருக்க வேண்டும், நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் நாம் திருப்தியாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு மனிதரோடும் கூடவே சம்பந்தம் உறவில் திருப்தியாக இருக்க வேண்டும். நம்முடைய மனதில் ஒருபோதும் கேள்விக்குறி வரக்கூடாது. இப்போது எந்தெந்த விஷயங்களில் நாம் திருப்திப்படுத்த வேண்டும், மற்றவர்களை நாம் அன்பால் சக்தியால் ஊக்க உற்சாகத்தால் ஒத்துழைப்பால் திருப்திப்படுத்த வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும், பிறரை திருப்திப்படுத்த வேண்டும். இதுவே பிராமண வாழ்வின் அழகு. இப்போது திருப்தி மணியின் அடையாளம் என்ன? திருப்தியான ஆத்மாக்களின் முதலாவது அடையாளம், அவர்கள் தாமே திருப்தியாக இருந்து அனைத்து பாடங்களிலும் திருப்தியாக இருப்பதற்கு பயிற்சி செய்து கொண்டே இருப்பார்கள், மேலும் எல்லோரையும் திருப்திப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இரண்டாவது அடையாளம், இப்படி திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் எப்போதும் கவலையற்ற ராஜாவாக இருப்பார்கள். கிடைக்க வேண்டியது கிடைத்துவிட்டது, பெற வேண்டியதை பெற்றுவிட்டோம், இப்போது பெற வேண்டியது எதுவும் இல்லை, எல்லா பொக்கிஷங்களும் பாபா நமக்கு கொடுத்து விட்டார், பகவான் கொடுத்து விட்டார், அதனால் அவர்கள் கவலையற்ற ராஜாவாக இருப்பார், வாழ்க்கையை அனுபவம் செய்வார்கள். மூன்றாவது அடையாளம், திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் எப்போதும் மகாதானி வரதானியின் பாக்கத்தை நடிப்பார்கள். யாரெல்லாம் தொடர்பில் வருகிறார்களோ அவர்கள் மகாதானியாக இருந்து தானம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள், வரதானத்தோடு வரதானம் கொடுத்து திருப்தி செய்வார்கள். நாலாவது அடையாளம், அப்படி திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் எனது உனது என்ற சக்கரத்திலிருந்து வெளியே வந்து எப்போதும் சுயதரிசன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அஞ்சாவது அடையாளம், இந்த மாதிரி திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்கள் எப்போதும் பரமாத்மாவுடைய இதய சிம்மாசனத்தில் சதா நினைவு திலகதாரியாக தன்னை நிறைவாக அனுபவம் செய்வார்கள். ஆறாவது அடையாளம், அந்த மாதிரி திருப்திமணி ஆத்மாக்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி தெளிவாக தெரியும்.
से संतुष्ट रहने वाली आत्मा அப்படி திருப்தியாக இருக்கும் ஆத்மாக்களுடைய முகத்தில் ஆன்மீக புன்னகை இருக்கும் ஆன்மீக மறுமலர் முக மலர்ச்சி இருக்கும் அவர்களுக்கு மூன்று சர்டிபிகேட் எளிதாக கிடைக்கும் திருப்தியாக இருப்பதால் சுயத்தின் தனக்கே தன பிரியமாக இருப்பார்கள் தனக்கு பிரியமாக இருப்பார்கள் தனக்கு அன்பு செய்வார்கள் மேலும் அநேக ஆத்மாக்களுக்கு பொக்கிஷங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் அதன் மூலமாக அவர்கள் உலகத்திற்கு பிரியமானவர்கள் என்ற சர்டிபிகேட் பெறுவார்கள் பகவான் மேலிருந்து பார்க்கிறார் இவர் என்னுடைய திருப்தி மணி குழந்தை இவ்வளவு சிறந்த தாரணை செய்து எல்லோரையும் முன்னேற்றுகிறார் எனவே பிரபுவும் அவர்களுக்கு அன்பு செலுத்துகின்றார் அவர்களுடைய மனதில் இடம் கொடுக்கிறார் இந்த மாதிரி மூன்று சர்டிபிகேட்டும் அவர்களுக்கு எளிதாக கிடைக்கிறது மேலும் திருப்தியே நம்மை நிறைவானவர்களாக மாற்றுகிறது எந்த ஆத்மாக்கள் எப்போதும் திருப்தியாக இருக்கிறார்களோ அவளுடைய மனம் எப்போதும் மகிழ்ச்சி ஆடிக்கொண்டிருக்கும் பரமாத்மாவிடம் சென்று கனெக்ஷன் இணைத்து வைப்பார்கள் மேலும் பொக்கிஷங்களை அனுபவம் செய்து கொண்டே இருப்பார்கள் திருப்தியினுடைய மனதால் மன்மனாபவ என்ற நினைவின் மூலமாக பொக்கிஷங்களை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள் எல்லையற்ற சேவையில் எப்போதும் தயாராக இருப்பார்கள் அதன் விளைவாக அவர்கள் சம்பூர்ண நிலையினுடைய குறிக்கோளை நோக்கி மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருப்பார்கள் எனவே சந்தோஷிமா காமதேனு அல்லது மம்மா இது என்பது மம்மாவுடைய புகழ் மம்மா கூடவே நம்முடைய புகழாகவும் இருக்கிறது சந்தோஷித்தா என்றால் எப்போதும் திருப்தியாக இருக்கிறார்கள் எல்லோரையும் திருப்திப்படுத்துகிறார்கள் காமதேனு என்றால் அவர்களுக்கு எந்த ஆசையும் இருப்பதில்லை அவர்கள் எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த மாதிரி சிறந்த தாரணையை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் ஏனென்றால் திருப்தி கடலுடைய குழந்தைகள் நாம் ஒருபொழுதும் தாகத்தோடு அதாவது அதிருப்தியோடு இருக்க முடியாது எனவே எப்போதும் திருப்தியாக இருக்க வேண்டும் மேலும் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் ஏனென்றால் பாபா நம்மை நிகழ்காலத்தில் வாழ கற்றுத்தந்திருக்கிறார் மனிதர்கள் கடந்த காலத்தில் அல்லது வாழ்கிறார்கள் அல்லது எதிர்காலத்தை பற்றி பயப்படுகிறார்கள் பழைய காலத்தில் வாழ்வதால் பூத காலத்தினுடைய பூதம் நம்மை பற்றி கொள்கிறது அதனால் நாம் அதிருப்தியாக இருக்கிறோம் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதாலும் நாம் அதிருப்தியாக இருக்கிறோம் ஆனால் புத்திசாலி ஆத்மாக்கள் யார் என்றால் அவர்கள் தற்காலத்தில் வாழ்பவர்கள் தற்காலத்தின் ஒவ்வொரு கணத்தினுடைய பலனையும் பெறுகிறார்கள் ஒவ்வொரு கணத்தினுடைய கணத்தையும் பாபாவுடைய நினைவில் பாபாவுடைய சேவையில் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறார்கள் மேலும் தன்னுடைய பாகியத்தை பிரகாசிக்க செய்ய செய்பவர்கள் அவர்களே புத்திசாலி ஆத்மாக்கள் ஏனென்றால் வள்ளல் நமக்கு நம்முடைய எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்ற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் எனவே ரெண்டு வார்த்தைகளை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் சான்ஸ் மற்றும் சாய்ஸ்
பாக்ய விதாதா நமக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், சான்ஸ் கொடுத்திருக்கிறார், வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இப்போ அந்த சான்ஸினுடைய சாய்ஸ் நம்மிடத்தில் இருக்கிறது. அதிலிருந்து நாம் எவ்வளோ பலன் பெற வேண்டும், எவ்வளோ பெற வேண்டும், அந்த வாய்ப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் சாய்ஸை விடக்கூடாது. இந்த வாய்ப்பு அடிக்கடி நமக்கு கிடைக்காது. முழு கல்பத்திலும் ஒரே ஒரு முறையே கிடைக்கிறது. எனவே வாய்ப்பை பெற்று சான்சலர் ஆகி கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்பை பெற்று அதற்கு லாபம் பெற்று கொண்டே இருக்க வேண்டும். பாக்கிய நட்சத்திரமாக மாற வேண்டும். மற்றவர்களையும் பாக்கிய நட்சத்திரங்களாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் கொரோனா காலத்தில் நாம் நமக்கு ரொம்ப நல்ல தங்கமான வாய்ப்பு நமக்கு நாடகப்படி கிடைத்திருக்கிறது. குவாலிட்டியான யோகா பயிற்சி செய்ய வேண்டும். திருப்தியின் குணத்தை தனதாக்க வேண்டும். அதற்காக ஏகாந்தத்தில் அமர்ந்து ஒருமுகப்படுத்தும் பயிற்சியை செய்ய வேண்டியது அவசியம். அப்போது இந்த கொரோனா காலத்தில் இப்போது நமக்கு நேரம் கிடைக்கிறது. இல்லை என்றால் நாம் சேவையில் இவ்வளவு இருந்தோம், ஓரிடத்தில் அமர்ந்து அந்த மாதிரி அனுபவம் செய்வதற்கு இப்பொழுது நம்ம யாரோ கட்டாயப்படுத்தி உட்கார்ந்து வைப்பது போல இருக்கிறது. ஆனால் நாடகப்படி பாபா நமக்கு இந்த மாதிரி தங்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இதனுக்கு நாம் முழுமையாக லாபம் பெற வேண்டும். சதா திருப்தியாக இருந்து எல்லோரையும் திருப்திப்படுத்தும் தாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் சந்தோஷம் என்ற செல்வம் அனைத்திலும் பெரிய செல்வமாக இருக்கிறது. அந்த செல்வம் ஆத்மாயினிடம் கட்டாயம் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. நாம் சில நேரம் சற்று நேரம் திருப்தி கடலான பாபாவின் அருகில் பரந்தாமத்தில் அமர்ந்து பாபாவிடமிருந்து திருப்தியின் அலைகளை பெற்று உலகில் உள்ள அநேக ஆத்மாக்களுக்கும் சைத்தன்ய நட்சத்திரங்களுக்கும் திருப்தியின் வைப்ரேஷனை அலைகளை பரப்புவோம். இந்த பயிற்சியில் நாம் மூழ்கிவிடுவோம்.